நற்பவி யோகிராம் சுரத்குமார். மதிப்பிற்குரிய எனது பெற்றோர்களுக்கும் வணக்கத்திற்குரிய எனது ஆசான்களுக்கும் எங்கும் நிறைந்திருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் என் பணிவான வணக்கம். நற்பவி, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட, திடீர்னு ஒரு விஷயம், ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு gift மாதிரி கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்கு இன்றைக்கி சொல்ல போகிற இந்த தகவல் உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதாவது இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு மஞ்சள் கலர் துணி அல்லது மஞ்சளில் நனைச்ச வெள்ளை துணி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் ஒரு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, 21 பெருஞ்சீரகம், நம்ம சோம்புன்னு சொல்லுவோங்க இல்லைங்களா, அதை எண்ணி 27 வச்சு ஒரு முடிச்சா கட்டி பூஜை ரூமில் வச்சுருங்க. பூஜை ரூமில் வச்சு அந்த முடிச்ச ஒரு தெய்வமாக, உங்களோட இஷ்ட தெய்வமாக அல்லது வராகியாக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். நினச்சி அதுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு 21 நாள் தொடர்ந்து பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அந்த முடிச்ச உங்கள் கேஷ் பாக்ஸில் வைங்க, உங்களோட பாக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்களோட ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், மணி பர்ஸில் வச்சுக்கலாம், ஜென்ஸாக இருந்தால் வேலெட்டில் வச்சுக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். அது போல் க்ரியேட் பண்ணும்போது நல்ல விஷயங்களும் ப்ளஸ் உங்களுக்கு வர வேண்டிய இல்லை நீங்கள் எதிர்பாராத பண வரவும் இந்த இடத்துல வர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. பண வரவில் ஒரு வித்தியாசம் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.